அனைவருக்கும் வணக்கம். சிறிது நாட்டமா ஆய்போவன். நாங்க போன வகுப்புல நிகழ்காலம் வாக்கியங்களை எப்படி நேர் வாக்கியங்களாகவும் மற்ற எதிர்மறை வாக்கியங்களாகவும் பிறகு அதை கேள்வியா அப்படி மாத்துறதுண்டும் நாங்க பார்த்திருந்தோம். அப்போ இந்திய வகுப்புல இறந்த கால வாக்கியங்களை எப்படி எதிர்மறை வாக்கியங்களாக மாற்றி அதை பிறகு எப்படி கேள்வியா மாத்துறதுன்றத இந்தியன் வகுப்புல பார்ப்போம். பாருங்க, உதாரணத்துக்கு நான் வந்தேன்ன்றது என்ன? ஒரு இறந்த கால வாக்கியம். அப்ப நான் என்றதுக்கு மம, வருகிறேன் என்றா எனவா, வருகிறேன் என்றா என்ன? எனவா. அப்ப எனவாண்ட பாஸ்ட் டென்ஸ் ஆவா, எனவாண்ட பாஸ்ட் டென்ஸ் ஆவா. இப்ப மம ஆவா, நான் வந்தேன். இப்ப அவர் வந்தாருன்னா ஏயா ஆவா, தம்பி வந்தார் மல்லி ஆவா, அம்மா வந்தார் அம்மா ஆவா. இப்படி இப்படி இந்த வாக்கியங்கள் உருவா. இப்ப நீங்கள் போனீர்கள், இப்ப நீங்கள் போனீர்கள், இப்ப நீங்கள்ன்றதுக்கு என்ன? ஓயா. போனீர்கள் ஜனவாட பாஸ்டன்ஸ், ஜனவாட பாஸ்டன்ஸ் என்ன? கியா, கியா. அப்ப GIA கியா. ஓயா கியா, நீங்க போனீங்க. நான் போனேன், மம கியா. தம்பி போனார், மல்லி கியா. இப்படித்தானே இந்த வாக்கியங்கள் உருவா. இப்ப தம்பி சாப்பிட்டார், அப்ப சாப்பிட்றதுக்கு நிகழ்காலம் என்ன? கனவா, கனவா. அதோட பாஸ்ட் டென்ஸ் கேவா, கே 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 சவுண்ட் என்ன? கேவா. அப்ப மல்லி கேவா, தம்பி சாப்பிட்டார். இப்படித்தானே இந்த ஃபார்மேட்டிவ் உருவா. ஓகே, இப்ப நாங்க இந்த நேர் வாக்கியங்களை கேள்வியா மாத்த போறோம். நீங்கள் வந்தீர்களா, நீங்கள் வந்தீர்களா. அப்ப நீங்கள் வந்தீர்கள் என்றதுக்கு என்ன? ஒயா ஆவா. இப்ப நீங்க வந்தீர்களா, ஒயா ஆவாது. தேவ பிரிச்சதுள்ளீங்கன்னா சரி, அவ்வளவுதான். அங்க என்ன? இங்க ஆவாது. சரி, இப்ப நீங்க வந்தீங்களா, ஒயா ஆவாத. அப்ப இங்கேயும் ஸ்பீடா கதைக்கிறதுக்கு ஆவாத என்று சொல்றதை விட ஆவத, பாவன்னாவ பாராவாக்கி விட. அப்ப ஆவத. இப்ப அவர் போனாரா, அவர் போனாரா. அப்ப ஏயா கியா த. அப்ப ஏயா கியாத், ஏயா கியாத். அவர் போனாரா, ஏயா கியாத். என்ன? தம்பி சாப்பிட்டாரா. அப்ப சாப்பிட்றதுக்கு என்ன? சாப்பிட்டதுக்கு கனவா, கனவா. அதோட பாஸ்ட் டென்ஸ் என்ன? கேவா. இப்ப கேவாவோட த. அப்ப மல்லி கேவாத, மல்லி கேவாத. தம்பி சாப்பிட்டாரா, மல்லி கேவாத. இப்படித்தான் இந்த இறந்த கால வாக்கியங்கள கேள்வியா. ஓகே, இப்ப நாங்க நீங்கள் போகவில்லை என்று பார்த்திருக்கோம். இப்ப நீங்க போகவில்லையா, இது ஆல்ரெடி நிகழ்கால பேட்டர்னுக்கும் பார்த்துருக்கோம். அது நிகழ்காலத்துல கேட்கும் போது நீங்க போகலையா கண்டுக்கப்ப. இது இறந்த காலத்துல இப்ப நேற்று நடந்த ஒரு விஷயம். இப்ப நேற்று ஒரு இடத்துல ஒரு ப்ரோக்ராம் நடந்திருக்கு. அப்ப நேற்று நீங்க போகலையா, 2 நாளுக்கு அப்புறம் தானே அந்த இடத்துல அது இறந்த கால பேட்டர்ன் தானே. அப்ப அந்த இடத்துல வரைக்க எப்படி வர மாட்டேதா நீங்க பாக்குற. அப்ப நீங்க போக இல்லையா, அப்ப இது ஒரு இறந்த கால பேட்டர்ன். அப்ப எங்க பாவிக்கிறோம்ன்றதை பொறுத்து அது மாறுபடும். அப்ப இது இறந்த காலத்துல வருபடியா ஓயா. போறதுக்கு யனவா, சரி ஜனவா. அது இறந்த காலம் கியா, என்ன? கியா. அப்ப இங்க நாங்க நெத்த பாவிக்க போறோம். அப்ப நெத்த பாவிக்கிற வழியா கியே, ஏ சவுண்ட்ல சேர்க்கணும். அப்ப கியா கியே ரெண்டு சேர்க்கணும். அப்ப கியே நெத்த, நெத்த. அங்க என்னென்ன பாவிச்சனாங்க? யன்னாவில் இருக்கிற அந்த அ சவுண்ட ஏ சவுண்டா மாத்தினா. அப்ப ஜன்னே தத்த. அது இப்ப நீங்க இன்றைக்கு கேட்கிறேன்னா அதை பாவிக்கலாம், பிரசன்ட்ல பாவிக்கீங்க. ஏன்னா ஜன்னே நெத்த. அது இறந்த காலமைனா கியாவோட ஏ சவுண்ட். அப்ப என்னென்னு வரும்? கியே, கியே நெத்த. அப்ப ஒயா கியே நெத்த, ஒயா கியே நெத்த. நீங்க போயில்லையா, நீங்க போயில்லையா. அவர் வரையிலையா, அவர் வரையிலையா, நேற்று வரையிலையா, அப்படி கப்பன்னா. அப்ப ஏயா ஆவா, ஆவாவோட ஏ சவுண்ட் சேர்த்தா ஆவே நெத்த, ஆவே நெத்த. யா ஆவே நெத்த.
அவர் வரையிலையா யா ஆவினத் இப்போ தம்பி சாப்பிடலையா தம்பி சாப்பிடலையா மல்லி கேவாக்கு ஏ சவுண்ட் அப்ப என்ன கேரி நத்த மல்லி கேவே நத்த மல்லி கேவே நத்த அப்படி சரியா ஓகே அந்த நிகர்கால பேட்டர்ன்ல ஏன் நீங்க போகல அது நாங்க பாதிச்சிருந்தாரு அங்க என்னட்டு வரும் ஐ ஓயா போறதுக்கு நாங்க யன்னே என்று பாவிச்சோம் நிகழ்கால பேட்டர்ன் அப்ப யன்னே நெத்தே என்று பாவிச்சோம் இங்க இது இறந்த காலத்துல ஏன் நீங்க நேற்று போயில்ல அந்த நேற்று பற்றின சம்பவங்கள்ல நான் கேட்க இங்க ஐ ஓயா இந்த கியாவுக்கு ஏசம் அப்ப என்ன கியே நெத்தே ஐ ஓயா கியே நெத்தே ஐ ஓயா கியே நெத்தே அவரையும் வரையில தத்து போறப்பட்டா அவர் ஐ அப்ப நீங்க இந்த ஏன வந்து முன்னுக்கும் பாவிக்கலாம் இடையிலையும் பாவிக்கலாம் சரியா அப்ப ஏயா ஐ என்று பாவிக்கலாம் இல்லாட்டி ஐ ஏன்னு பாவிக்கலாம் வரையில ஆவாண்ட ஏசம் அப்ப ஆவே ஆவே நெத்தி ஆவின் நெத்தி அப்ப ஐ ஏயா ஆவே நெத்தி ஐ ஏயா ஆவே நெத்தி தம்பியன் சாப்பிடல எடுக்க போறோம்டா மல்லி ஐ காவினத்து கேவினத்து மல்லி ஐ கேரி கேசோட கேரினத்து மல்லி ஐ கேவினத்து அப்ப இந்த மாதிரி தான் நீங்க என்ன எதிர்மறை வாக்கியங்களை வந்து உருவாப்போம் ஓகே அப்ப அந்த நிகழ்கால பேட்டர்ன்ஸ் மற்றது இறந்த கால பேட்டர்ன்ஸ் இப்படித்தான் நாங்க வாக்கியங்களை வந்து உருவாக்குவோம்